Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Triplicaneல இருக்க Rahman Plazaல இருந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். வித் பிரைஸோட ஷேர் பண்ணிருக்கேன். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி கூட இருக்கு. ஆன்லைன் ஆர்டர் நம்பர் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். செக் பண்ணி பாருங்க. ஷாப்போட அட்ரஸ் டீடைல் எல்லாமே கீழ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். And இங்க பாத்தீங்கன்னா வந்து எல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டா இருக்கு, குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ நிறைய டிஃபரண்ட் யூனிக் கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. சோ அதெல்லாம் இந்த வீடியோல நம்ம டீடைலா பார்க்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பவுல்ஸ், பொரியல், கூட்டுலாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன பவுல்ஸ்லாம் இங்க இருக்கு. 58 ரூபீஸ்ல நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்ல, ஸ்கொயர் ஷேப்ல நிறைய இருந்தது. இதெல்லாம் நல்ல வெயிட்டாவே இருந்தது. நம்ம ரெகுலர் யூஸ்க்கு, டெய்லி யூசேஜ்க்குலாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா அதுலயே வந்து ஸ்கொயர் மாடல்ல வரும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்ல, நான்ஸ்டிக் ஐட்டம், பிளாஸ்டிக் வேர், ஆன்லைன்ல கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன ஆர்கனைசர் எல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்க வந்து அவைலபிள் இருக்கு. நான்ஸ்டிக் ஐட்டம், அலுமினிய பாத்திரங்கள்லாம் கூட அவைலபிள் இருக்கு. பித்தளை பாத்திரம் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நான் எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பேக் கலெக்ஷன்ஸ் கூட நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதுவும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பவுல்ஸ் தான். நல்லா டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்லாம் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் செட்டாக அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பவுல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 8 ரூபீஸ்லேருந்து சின்ன கிண்ணம் அந்த மாதிரிலாம் வந்து கிடைக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 78 ரூபீஸில் ஒரு நல்ல வெயிட்டாக இருக்குது. சென்டரில் வந்து இந்த மாதிரி ஃப்ளார் டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். கூட்டு பொரியல், குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு இதில் வந்து வச்சு கொடுக்கலாம். நல்லா ஹேண்டியாக இருக்கும். அதுலேயே சின்ன பவுல் இது. ரைஸ் பிளேட், குழந்தைங்களுக்கு சாப்பாடெலாம் வச்சு கொடுப்போம் இல்லையா, அந்த பிளேட்ஸ் தான் இதெல்லாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா ஸ்கொயர் மாதிரி அந்த கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 58 ரூபீஸ் தான். இதில் ட்ரையாங்கிள், ஸ்கொயர், ஹார்ட் ஷேப் இருந்துச்சு. இதெல்லாம் சின்ன சின்ன பவுல். இது வந்து 40 ரூபீஸ் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் கண்டெய்னர். இதெல்லாம் கூட நம்ம ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணலாம். நல்ல வெயிட்டாக இருக்குது. இது குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. 69 ரூபீஸ் வருது. நம்ம ஆஃபீஸ்லாம் வந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகிறோன்னா இந்த மாதிரி கூட்டு பொரியல் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதிலே டிஃப்ரெண்ட் சைஸஸ் நீங்கள் உள்ளே வச்சுக்கிற மாதிரி செட்டாகவே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இதெல்லாம் நல்ல வெயிட்டு, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 85 ரூபீஸ் வருது. சின்ன சைஸ் இது. இதிலே நிறைய சைஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது, நிறைய பேட்டர்னில். இது 60 ரூபீஸ் வரும். இது பார்த்திங்கன்னா 70 ரூபீஸில் இருக்குது. ஆஃபீஸ்க்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறவங்களாம் இந்த மாதிரி சைஸில் வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டம்ளர்ஸு. இது 54 ரூபீஸ் வருது. இதில் எல்லா சைஸஸுமே டம்ளர்ஸில் வந்து அவைலபிள் இருக்குது. பார்த்திங்கன்னா 14 ரூபீஸ். இது 27 ரூபீஸில் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து நான் ப்ரைஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் டிஸ்பிளேலேயே. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எனாமல் கோட்டிங்கோட வரும். 75 ரூபீஸ் அந்த மாதிரி வருது. இந்த டம்ளரோட ஷேப்பே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 74 ரூபீஸில் இருக்குது. வெளியில் அந்த பிரிண்ட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே டிஃப்ரெண்ட் சைஸஸ். இதெல்லாம் 72 ரூபீஸ். இது இந்த மாதிரி கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டூல்ஸ், பிளேட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. டம்ளர் இந்த ஹேண்டிலோடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 28 ரூபீஸ். அதில் இப்போ நம்ம பார்த்ததுலேயே சின்ன சைஸ். இது வந்து சைஸ் வாரியாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து உள்ளே வச்சுக்கிற மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். 52 ரூபீஸ் அந்த மாதிரி இருக்குது. இது அதிலே பெரிய சைஸ் வந்து சைஸ் வாரியாக உங்களுக்கு அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கனால நீங்கள் ஈஸியாக எடுக்க முடியும். இது பார்த்திங்கன்னா நல்ல டெப்த்தாக இருந்தது. 64 ரூபீஸ் வரும். அதிலே நல்ல பெரிய சைஸ். இது 110 ரூபீஸில் இருக்குது.